Hi hello எல்லாருக்கும் வணக்கம் வெல்கம் டு மை சேனல். இன்னைக்கு நம்ம சேனல்ல மீன் வறுவல் கொஞ்சம் கூட ஒட்டாம எப்படி செய்யறது அப்படின்ட்டு தான் வந்து நான் செஞ்சு காமிக்க போறேன். இந்த மெத்தட்ல செய்யிறது ரொம்பவும் ஈஸி, அதே மாதிரி டேஸ்டும் ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு பாத்தீங்கன்னா நான் சங்கரா மீன் தான் எடுத்துர்க்கேன். அது பாத்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணிட்டு இந்த மாதிரி கீரல் போட்டு வச்சிருக்கேன். அந்த உப்பு காரம்லாம் இறங்கிறதுக்காக இந்த மாதிரி நடுவுல 2 துண்டு வெட்டி வச்சிருக்கேன். இப்போ மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு பாத்தீங்கன்னா 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் குழம்பு மிளகாய் தூள் தான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அதே மாதிரி ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சம் மிளகுத்தூள், இது ரெண்டுமே 1/4 ஸ்பூன் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நீங்கள் கரண்டியில் மிக்ஸ் பண்ணுறதாலும் மிக்ஸ் பண்ணலாம், அப்படியே உங்களுக்கு வாட்டப்படணும்னா கையிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா வந்து ரெடி பண்ணிட்டோம். நம்ம ரெடி பண்ணி வச்ச மசாலாவில் மீனை புரட்டி எடுத்துக்கலாம். எல்லா இடத்துலையும் நல்லா வந்து அந்த மசாலா படுற மாதிரி இது பண்ணி வச்சுக்கோங்க. வெட்டின இடத்துலலாம் வந்து மசாலாவை இது பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மீனுக்கு உள்பக்கமும் அந்த மசாலா போட்டுக்கோங்க. இப்போ வந்து நல்லா அந்த மசாலா வந்து புரட்டினதுக்கப்புறமா அதுக்கு மேலே இருக்கிற மசாலா பொடியை வந்து லைட்டாக நம்ம வந்து இது பண்ணி விட்டுக்கலாம், இந்த மாதிரி தட்டி விட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லா மீன்லேயும் நம்ம வந்து மசாலாவை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் கிட்ட அந்த மீனில் வந்து அந்த மசாலா ஊறட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வறுத்துக்கலாம். இப்போ ஒரு 15 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ நம்ம வறுத்துக்கலாம். இப்போ தோசைக்கல் வந்து நல்லா காய விட்டுட்டு கொஞ்சமாக ரீஃபைண்ட் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ எண்ணெய் வேணுமோ அந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து நம்ம மீனை எடுத்து வச்சுட்டு இதில் வறுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதுக்கு மேலேயும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். மீன் வந்து ரொம்ப நேரம் வேகணும் அப்படின்ட்டுலாம் அவசியம் இல்லை. மீன் வந்து டக்குன்னு வெந்துடும். அதே மாதிரி தீயை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ மீனெல்லாம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக ஒட்டாமல் வருதுன்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா மீன் வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மீன் வறுவலுக்கு பார்த்திங்கன்னா நான் குழம்பு மிளகாய்த்தூள் தான் போட்டிருக்கேன். குழம்பு மிளகாய்த்தூள் வேணான்றவங்க வெறும் தனி மிளகாய்த்தூள் அதுக்கப்புறம் வந்து தனியாத்தூள் வந்து ஆட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான மீன் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரியே மற்ற மீனையும் போட்டு வறுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா செய்கிறது ரொம்பவும் ஈஸி, அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். பிகினர்ஸ் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாம். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எங்களுக்கு அனுப்புங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.